ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு 360 உணவு மருந்தும். இன்றைக்கி ஜீரக குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வடகம், கருவேப்பிலை, ஜீரகம், மாங்காய் வத்தல் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், பூண்டு, ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி. இதுதான் ஜீரக குழம்புக்கு தேவையான பொருள். இது நம்ம எதுக்கு எடுத்துக்கணும்னா, நம்ம ஜீரண சக்திக்கு நல்லது. ஜுரம், தலைவலி, மயக்கம், வாய்க்கசப்பு இதெல்லாம் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எடுத்துகிட்டா அவங்களுக்கு ஈஸியாக ஜீரணமாகும். இப்போது இந்த ஜீரகத்தை லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்து வச்ச ஜீரகத்தையும் பூண்டையும் அம்மியில் ஒரு தடவை நசுக்கிட்டு வந்துடலாம். அம்மியில் நசுக்கின ஜீரகம், பூண்டு. இப்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வச்சிருந்த மாங்காய் வத்தலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அம்மியில் நசுக்கி வச்சிருந்த ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிக்க விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குழம்பு கொதிக்கட்டும். அது எந்த ஸ்டேஜுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம்.